அப்படியா? கேட்டு பார்ப்போமே, இருக்கான்னு கேட்போம். ஏதோ டாக்குமெண்ட் வில்லங்கம் இருக்குன்னு சொல்லி ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டாரு. இது என்னது? ஆ, ஒரு இந்த இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் இல்லைங்க தான் ஐயா இருக்கு. வில்லங்க டாக்குமெண்ட். உன் பேரு வில்லங்கமா? இல்ல ஐயா, அது ஆ, அப்பா பேர்ல இருந்த சொத்து. அதான் பார்த்தேன். அது கொஞ்சம் ஏமாத்திட்டாங்க, அது கோர்ட்ல கேஸ் போட்டு. 56வது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள விஷயம்லாம் அதில் இருக்கு. அதெல்லாம் உனக்கு கிடைச்சிரும்னு சொல்லி உத்தரவாயிருக்கு. இது வரைக்கும் நான் கோர்ட் எடுக்கல. ஏன்னா அது கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரி வராத மாதிரி தோணுது. கிடைச்சிரும்னு உத்தரவாயிடுடா. கால் வந்து நீ எதிர்பார்க்காம உன் வீடு வந்து சேரும் அந்த டாக்குமெண்ட். ரொம்ப நன்றி. புரியுதா? ஆனா அந்த இடத்துல இப்போ மற்றவங்க கொஞ்சம் குடியேறி தெளிவு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் புரியவங்க அதை வெளியாக்கி தரேன். பைனான்ஸ் விஷயத்துல வாகனங்களுக்கு கொடு, மனிதர்களுக்கு கொடுக்காத. இல்லை, கொடுத்தது தான் ரொம்ப ஒரு 2 லட்சம் நிற்கிது. எனக்கு திருப்பி வர வேண்டியது இருக்கு.